ஹாய் நேயர்களே, நம்ம இன்றைக்கி வாட்டர் ஹீட்ரு ரிப்பேர் ஆகிருக்கு. அதை எப்படி ரிப்பேர் என்ன பார்க்குறீங்க. இப்போ நம்ம பிரிக்கிறோம் ஓகேங்களா. இதில் பார்த்திங்கன்னா சுற்றி 6 ஸ்க்ரூ இருக்குது ஓகேங்களா. இப்போ ஒவ்வொன்றா கழட்டுறோம் ஓகேங்களா. இப்போ ஃபஸ்ட்டு இந்த நிப்பில் கழட்டிக்கணும் ஓகேங்களா. நிப்பில் கழட்டினீங்கன்னா வந்துடும் ஓகேங்களா. இதான் நிப்பில் கழட்டினீங்கன்னா வந்துடும் ஓகேங்களா. ஒன்று வச்சுக்கணும். ஸ்க்ரூலாம் ஓரமாக இருக்கும் ஓகேங்களா. பார்த்தீங்களா, இதான் ஸ்க்ரூ நல்லா துரு பிடிச்சிருச்சு. 13 வருஷம் ஆகுது இந்த வாட்டர் ஹீட்ரு. ரிப்பேர் இன்னைக்கு இப்போ தான் ஆகிருக்கு ஓகேங்களா. ரிப்பேர் இது பார்த்தீங்கன்னா இது பிரிச்சாச்சு ஓகேங்களா. இப்போ நான் சொன்னேன்ல இங்கே லைட்டு, இதுதான் லைட்டு எடுத்துருவோம் ஓகேங்களா. இது ப்ரெஸ் டைப்பு தான், அப்படியே வச்சாலுக்குன்னா ப்ரெஸ் பிடிச்சிக்கும் ஓகேங்களா. அதேமாரி இதுவும் பார்த்திங்கன்னா கேபிளோடு இருக்குது. இது ஓகேவாக எடுத்துடலாம் ஓகேங்களா. இதுதான் அந்த தெர்மோஸ்டேட்டு, கேப்லரி தெர்மோஸ்டேட்டு ஓகேங்களா. இந்த இது இப்போ பார்த்திங்கன்னா ஒயர் கனெக்ஷன் அப்புறம் பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஃபால்ட்டு இருக்க எதனால் ஃபால்ட்டுன்னு பார்ப்போம் ஓகேங்களா. பார்த்தீங்கன்னா மல்டிமீட்டரில் கண்டினியூட்டி வச்சுக்கோங்க ஓகேங்களா. கண்டினியூட்டி வச்சுக்கோங்க ஓகேங்களா. இப்போ எது எது நல்லா இருக்குது எது எது நல்லா இல்லைன்னு பார்க்கலாம் ஓகேங்களா. ஃபஸ்ட்டு எலிமெண்ட் பார்ப்போம். ஹீட் எலிமெண்ட்டு மொத்தம் 2 எலிமெண்ட் இருக்கு ஓகேங்களா. இது ஒரு எலிமெண்ட், இது ஒரு எலிமெண்ட் ஓகேங்களா. வேரியேஷன் ஆகுதுங்களா. இந்த எலிமெண்ட் நல்லா இருக்கு. ஆம்ஸ் காட்டுதுங்களா. இந்த எலிமெண்ட்டு நல்லா இருக்கு ஓகேங்களா. அதாவது ஓவர்லோடு சுவிட்சுன்னு சொல்லுவாங்க. இதை பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது ஓகேங்களா. இதை சேவ் பட்டனை ப்ரெஸ் பண்ணணும், ப்ரெஸ் டைப்பு. இது நல்லா இருக்கா இல்லையான்னு பார்க்கணும். கண்டினியூட்டி வச்சு பார்ப்போம். இப்போ கண்டினியூட்டி வச்சு பார்த்தீங்கன்னா இது நல்லா இருக்குது ஓகேங்களா. அந்த இது சுவிட்சு நல்லா இருக்குது, ஏன்னா அதுவும் நல்லா இருக்குது. இந்த எலிமெண்ட்டும் நல்லா இருக்குது, 2 எலிமெண்ட்டும். இப்போ இந்த தெர்மோஸ்டேட், கேப்லரி தெர்மோஸ்டேட் அட்ஜஸ்டபிளும்பாங்க ஓகேங்களா. ஏன்னா மேனுவலில் நம்ம ஆஃப் பண்ணுறது. இது நல்லா இருக்கா இல்லையா எப்படின்னு பார்ப்போம் ஓகேங்களா. பாருங்கள், ஒரு மூமெண்ட்டு இல்லை ஓகேங்களா. அப்புறம் இதுதான் கம்ப்ளைண்ட். ஏன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது கண்டினியூட்டி இருக்கணும் ஓகேங்களா. இது கண்டினியூட்டி இருந்தால் மட்டும்தான் இதிலிருந்து வோல்டேஜ் இதுக்குள்ளே ஃபஸ்ட்டு பாஸ் ஆகும் ஓகேங்களா. இதுக்குள்ளே கண்டினியூட்டியே இல்லை. இது பார்த்தீங்கன்னா லோ, மீடியம், ஹை அப்படியே அந்த பொசிஷன் தான் ஓகேங்களா. இது பார்த்தீங்களா, இந்த பொசிஷன் தான் 1 2. இதை பாருங்கள், இதில் நோட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. 1 2 அப்படியே 3 அப்படியே 4 ஓகேங்களா. இதுதான் மெத்தடு. இப்போ ரிமூவ் பண்ணுவோம் ஓகேங்களா. இதை ரிமூவ் பண்ணுவோம். கனெக்ஷன் பிடிங்கி விட்டாச்சு ஓகேங்களா. பிடிங்கி விட்டு ஸ்க்ரூ டிரைவர் எடுத்து நம்ம இதை 2ஐயும் கழட்டுவோம். இது 2ஐயும் கழட்டி ரெண்டு ஸ்பூன் கழட்டியாச்சு. இந்த தெர்மோஸ்டேட்டை எடுக்கணும் ஓகேங்களா. பார்த்தீங்களா, இதுதான் இது என்னன்னா கேப்லரி தெர்மோஸ்டேட் அட்ஜஸ்டபிள்னு சொல்லுவாங்க ஓகேங்களா. இதான் பாருங்கள், எப்படி தெரியுதுங்களா.
இதுதான் மாடல். ஓகேங்களா, இது 2 ஸ்க்ரூவும் கழட்டணும். ஓகேங்களா, இதான் போயிடுச்சு. ஓகேங்களா, இது பாருங்கள், இதான் புதுசு. ஓகேங்களா, இதான் புதுசு. இதே சேம் டைப். ஓகேங்களா, சேம் டைப்பு 2 நீடில் இது இதே டைப். ஓகேங்களா, இப்போ இதுக்கு 2க்கு என்ன இது வச்சு பார்க்கலாம். ஓகேங்களா, கண்டினியூட்டி வச்சு பார்க்கலாம். கண்டினியூட்டி வச்சு பார்க்கலாம். சத்தம் வருதுங்களா? ஓல்டு வைக்கும்போது கண்டினியூட்டி வரல. ஓகேங்களா, நியூ வைக்கும்போது கண்டினியூட்டி வரும். ஓகேங்களா, பார்த்தீங்களா, கண்டினியூட்டி வருது. அதுன்னா புதுசு வந்து நல்லா இருக்குன்னு அர்த்தம். கண்டினியூட்டி வந்துருங்க. ஓகேங்களா, இப்போ வந்து புதுசு ஃபிட் பண்ணலாம். ஓகேங்களா, புதுசு வந்து ஃபிட் பண்ணலாம். இந்த ஹோல்ஸ் இருக்குது, இது வழியாக எடுத்தோம். ஓகேங்களா, இதுக்குள்ளே விடுவோம். ஓகேங்களா, விட்டாச்சு. ஓகேங்களா, விட்டாச்சு. ஓகேங்களா, இது இந்த கிளாம்பு போட்டு இதுக்கு 2 ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணுவோம். ஓகேங்களா, இதேமாரி ஒவ்வொன்றும் கம்ப்ளைண்ட் வாட்டர் ஹீட்டர் ஆகிறது வந்து உங்களுக்கு நான் எப்படின்னு உங்களுக்கு எடுத்து வீடியோ போடுறேன். ஓகேங்களா, அதாவது ஆக்சுவலாக இது என்னன்னு தெரிஞ்சுக்குங்க. ஆனால் தயவு செய்து உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும் பண்ணுங்கள். ஓகே நேயர்களே, சப்போஸ் தெரியாத செஞ்சீங்கன்னா பிரச்சனை பெருசாயிரும். ஓகேங்களா, இது வந்து கரண்ட் சம்மந்தப்பட்டது. ஓகேங்களா, தயவு செய்து இதை வந்து நீங்கள் மெக்கானிக் கூப்பிட்டு எதாக இருந்தாலும் மெக்கானிக் மூலியமாக செய்யுங்க. ஓகேங்களா, இல்லை நானே செஞ்சிட்றேன், இந்த வீடியோ பார்த்துட்டேன் தெரிஞ்சிருச்சு அப்படின்லாம் சொல்லிடாதீங்க. ஓகேங்களா, நீங்கள் என்ன ஸ்பேர் அமௌண்ட்டு, என்ன மெக்கானிக் என்ன அமௌண்ட்டோ அதுதான் சொல்லுவாங்க. ஓகேங்களா, இல்லை உங்களுக்கு வந்து அவங்க மாற்றுற சார்ஜ் மட்டும் நீங்கள் மாற்றினீங்கன்னா கம்மியாகும். அவங்க வந்து மாற்றினாங்கன்னா அந்த சார்ஜ் கேட்டு வாங்குவாங்க. அவ்வளோதான், இதில் ஒரு மெத்தடு இல்லைங்க. ஓகேங்களா, தயவு செய்து மெக்கானிக் கூப்பிட்டே செய்யுங்க. ஓகேங்களா, இந்த வீடியோ ஏன் போடுறேன்னா உங்களுக்கு என்னென்னு தெரியறப்போசரம். ஓகேங்களா, இந்த தெர்மோஸ்டேட்லாம் 1000 to 1500 வரும். ஓகேங்களா, இது குவாலிட்டி. ஓகேங்களா, குவாலிட்டி தான் முக்கியம். மெக்கானிக் எல்லாருமே குவாலிட்டியை தான் போடுவாங்க. ஓகேங்களா, வந்து நம்ம இது ஃபிட் பண்ணுறோம். பண்ணிட்டோம், இந்த ஸ்க்ரூ வச்சு ஃபிட் பண்ணுறோம். பண்ணியாச்சு. ஓகேங்களா, இப்போ ரெடி பண்ணுறோம். இப்போ இந்த ஒயரு இங்கே செருவணும், இதை வந்து இங்கே செருவணும். ஓகேங்களா, ஓகேங்களா.